புது குக்கீஸ் அண்ட் டிசர்ட்ஸ் பிக்கப் பண்ணிருக்கோம். சோ வாங்க பார்க்கலாம் இன்னைக்கு என்ன புது ஃபிளேவர்ஸ் ட்ரை பண்ண போறோம்னு. எல்லாமே ட்ரை பண்ணிட்டு போன வாரத்தோட டிசர்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணலாம். சோ வாங்க எல்லாமே ட்ரை பண்ணிட்டு ஒரு ஸ்கோர் கொடுக்கலாம். ஸ்ட்ராபெரி சீஸ் கேக், vanilla bean cupcake, peanut butter brownie, spiced apple white chip, s'mores cake, waffle. சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, வாங்க இப்போ எல்லாமே ட்ரை பண்ணலாம். vanilla bean cupcake செக் அவுட் பண்ணலாம். சோ இது வந்து வார்ம் கேக்கி vanilla bean cookie. மேல வந்து vanilla cream cheese frosting போட்டிருக்காங்க. அதுக்கு மேல வந்து white sprinkles போட்டிருக்காங்க. எனக்கு cream cheese frosting ரொம்ப பிடிக்கும். இது சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணலாம். வாங்க கட் பண்ணலாம். பாருங்க மிடில் எல்லாம் அந்த ஃப்ராஸ்டிங்ல தான் டேஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணலாம். ஸோ vanilla bean cupcake எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மிடில் நல்லா சாஃப்டா இருக்கு, எட்ஜ் நல்லா கிரன்ச்சியா இருக்கு. ஆனா குக்கி பேஸ் கொஞ்சம் பிளேனா தான் இருக்கு. ஆனா கிரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் வேற லெவலா இருக்கு டேஸ்ட். அந்த வெனிலா கிரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேல ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து ரிக்வயரான்னு தெரியல, அவ்வளோ எடிஷன் வரல ஃபிளேவர்ல. ஆனா கிரீம் சீஸ் வேற லெவல் ஃபிளேவர்ல இருக்கு. உங்களுக்கு கிரீம் சீஸ் பிடிக்கும்னா இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பேஸ் வந்து கொஞ்சம் லைட்டா தான் இருக்கு, பட் ஓவரால் சூப்பரா தான் இருக்கு. 8.5/10 வேற லெவல். ஸ்பைஸ்ட் ஆப்பிள் ஒயிட் சிப் குக்கி செக் அவுட் பண்ணலாம். சோ பாத்தீங்கன்னா பிளேனா இருக்கு, ஆனா நிறைய திங்ஸ் இருக்கு இதுல. சோ இது வந்து ஒரு வார்ம் சினமன் அண்ட் ஆப்பிள் ஸ்பைஸ் குக்கி. உள்ளார வந்து ஒயிட் டிராப்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு மேல வந்து சினமன் சுகர் போட்டிருக்காங்க. எனக்கு சினமன் அவ்வளவு பிடிக்காது, ஆப்பிள் அவ்வளவு பிடிக்காது. ஆனா எனக்கு ஆப்பிள் பை பிடிக்கும். சோ மேபி இது நல்லா இருக்கும். பட் வாங்க ட்ரை பண்ணலாம். வாங்க கட் பண்ணலாம். மிடில் பாருங்க கொஞ்சம் பிளேனா தான் இருக்கு, ஆனா வந்து ஒயிட் டிராப்ஸ் இருக்கு மிடில். வாங்க ட்ரை பண்ணலாம். ஸ்பைஸ்ட் ஆப்பிள் ஒயிட் சிப் குக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா சாஃப்டா இருக்கு மிடில், நல்லா கிரன்ச்சியா இருக்கு எட்ஜில். அந்த சினமன் அண்ட் ஆப்பிள் ஃபிளேவர் சூப்பரா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை, ஏன்னா வந்து கிரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் குக்கி கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் லைட்டா தான் இருக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு இந்த லைட்டான குக்கிலாம் பிடிக்கும்னா இது உங்களுக்கு பிடிக்கும். சினமன் ஆப்பிள் எனக்கு அவ்வளோ பிடிக்காது, பட் இது வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. நாட் பேட். சினமன் சுகர் சூப்பரா இருந்துச்சு. அந்த ஒயிட் டிராப்ஸ் நல்லா இருந்துச்சு. 8/10 சூப்பரா இருக்கு ஆக்சுவலி. பீனட் பட்டர் பிரவுனி செக் அவுட் பண்ணலாம். ஸோ வாங்க, அது சூப்பரா இருக்கு, புதுசா இருக்கு. டிசைனை பாருங்க எப்படி பண்ணிருக்காங்க. அந்த டிசைன் டபுள் கலர்ல இருக்க, மேல சூப்பரா இருக்கு. சோ பேஸ் பாத்தீங்கன்னா அது சாக்லேட் பேஸ் குக்கி பேஸ். உள்ளார வந்து பீனட் பட்டர் டோ போட்டிருக்காங்க. மேல வந்து மில்க் சாக்லேட் இருக்கு, அதுல வந்து பீனட் பட்டரும் மிக்ஸ் பண்ணிருக்காங்க. நல்லா கிரீமியா ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ்சர் புதுசா பண்ணிருக்காங்க. வாங்க டேஸ்ட் பண்ணலாம் சூப்பரா இருக்கான்னு. பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க ட்ரை பண்ணலாம். வாங்க கட் பண்ணலாம். ஸோ பாருங்க மிடில் ஏதோ இருக்கு, அந்த பீனட் பட்டர் ஸ்டஃபிங் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அந்த பீனட் பட்டர் டோ. பட் வாங்க ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. பீனட் பட்டர் பிரவுனி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பீனட் பட்டர் மில்க் சாக்லேட் பீனட் பட்டர் ஃபிளேவரிங் சூப்பரா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்ட்ராங் ஃபிளேவரிங் பிடிக்கும்னா இது உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. மிடில் நல்லா சாஃப்டா இருந்துச்சு, எட்ஜ் நல்லா கிரன்ச்சியா இருந்துச்சு. பேஸ் வந்து கொஞ்சம் சால்ட்டியா இருந்துச்சு, அது ஒரு மாதிரியா இருந்துச்சு. பட் எல்லாமே சேர்த்து சாப்பிடும் போது ஃபுல் பீனட் பட்டர் ஃபிளேவரிங் தான். மில்க் சாக்லேட் இருந்தா கூட எனக்கு அவ்வளோ டேஸ்ட் வரல. அந்த பீனட் பட்டர் ஜார்ல இருந்து எடுப்போம்ல, அது அப்படியே குக்கி மேல போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஓவர் பவரா இருக்கு. கொஞ்சம் லைட்டா இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு அந்த மாதிரி வேற சூப்பர் குக்கி ஃபிளேவரிங், சூப்பர் பீனட் பட்டர் ஃபிளேவரிங் வேணும்னா இது உங்களுக்கு. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. 7/10. ஆனா பீனட் பட்டர் லவர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். சோ வாஃபிள் குக்கி செக் அவுட் பண்ணலாம். இது வந்து வாஃபிள் மாதிரி இருக்கு, ஆனா இது ரியல் வாஃபிள் இல்ல. வாஃபிளை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு குக்கி செஞ்சிருக்காங்க. வாஃபிள் குக்கினா என்னன்னு எனக்கு தெரியல, பட் வாங்க ட்ரை பண்ணலாம். மேல வந்து பட்டர் கிரீம் ஃப்ராஸ்டிங் இருக்கு. டிசைன் வேற லெவலா இருக்கு. ஆனா அதுக்கு மேல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சிரப்பே கொடுத்திருக்காங்க சைடுல பாருங்க. ரியல் சிரப், இது மேப்பிள் சிரப், பேன்கேக் சிரப். சோ இதுல ஊத்திட்டு சாப்பிடணும். சோ வாஃபிள் மாதிரியே டேஸ்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஆனா சொன்ன மாதிரி இது குக்கி, ரியல் வாஃபிள் இல்ல. வாவ், நல்லா ஹார்டா இருக்கு. சோ வாங்க ட்ரை பண்ணலாம். வாங்க கட் பண்ணலாம். ஸோ பாருங்க, வாஃபிள் பிளேனா தான் இருக்கு. மேல எல்லாம் அந்த ஃப்ராஸ்டிங் டிபெண்ட் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேனா சாப்பிடலாம், அதுக்கப்புறம் இந்த சிரப் போட்டு சாப்பிடலாம். ரெண்டுமே சேர்த்து சாப்பிடலாம். வாங்க ஃபர்ஸ்ட் அப்படியே சாப்பிடலாம். ஸோ வாஃபிள் குக்கி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிளேனா சாப்பிடும் போது சூப்பராக தான் இருக்கு, சர்ப்ரைசிங்காக இருக்கு. அந்த சிரப் போடுறதுக்கு முன்னாடியே சூப்பராக இருக்கு. அந்த பட்டர் க்ரீம் வந்து வேற லெவலாக இருக்கு. மேலே அதே சஃபிஷியண்டாக இருக்கு. அந்த ஆக்சுவலி சிரப் தேவையாக கூட தெரியல, பட் வாங்க ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே சேர்த்துப்போம். அதோட சேர்த்து இந்த பேன்கேக் சிரப் கொடுப்பாங்க. ஸோ வாங்க ட்ரை பண்ணலாம். ஹோப்ஃபுல்லி ரொம்ப மெஸ்ஸி ஆகாது. லைட்டாக ஓப்பன் பண்ணலாம். ஸோ சிரப் போட்டிருக்கோம், மேலே சிரப் மேலே போட்டிருக்கோம். வாங்க ட்ரை பண்ணலாம்.
ஸோ வாஃபல் குக்கி சிரப் போட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா வேற லெவலாக டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகுது ஃப்ளேவர். ஆனால் அது போட்டாலும் நல்லா இருக்கு, போடலனாவும் நல்லா தான் இருக்கு. ஸோ அது உங்க இஷ்டம். கொஞ்சம் லைட் ஃப்ளேவரிங் சேஞ்ச் இருக்கு அந்த சிரப்னால, பட் அது உங்க இஷ்டம். பிளெயினா சாப்பிடும் போது அந்த வாக்கர் ஷார்ட் பிரெட் டேஸ்ட் இருக்குது, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது சூப்பர். ஸோ ஒண்ணுமே இல்லாம சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கு, பட்டர் கிரீம் மிக்ஸ் பண்ணா சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கு, அந்த சிரப் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கு. ரியல் வாஃபிள் கூட கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரியல் வாஃபிள் டேஸ்ட் வருதுன்னு சொல்ல முடியாது. ஆனா குக்கி சூப்பரா தான் இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்கு. ஆனா வாஃபிள் மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் சூப்பரா இருக்கு. 9 out of 10 வேற லெவல், கண்டிப்பா வர்த்து தான். ஸோ ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் ட்ரை பண்ணலாம். எவ்வளோ வாட்டி இந்த கம்பெனி சீஸ் கேக் கொண்டு வராங்கன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் சீஸ் கேக் எடுத்துட்டு வராங்க. போன வாட்டி தான் கேரமல் சீஸ் கேக் ட்ரை பண்ணோம், அதுக்கு முன்னாடி வந்து செரி சீஸ் கேக், அதுக்கு முன்னாடி பெரி சீஸ் கேக், அதுக்கு முன்னாடி ராஸ்பெரி சீஸ் கேக், இப்போ ஸ்ட்ராபெரி சீஸ் கேக்னு வந்திருக்கு. அதே சீஸ் கேக் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், வாங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து வெனிலா சீஸ் கேக், கீழே வந்து பட்டரி கிரேஹம் கிரஸ்ட் இருக்கு, அதுக்கு மேல வந்து அந்த ஸ்ட்ராபெரி ஜாம் போட்டிருக்காங்க, அதுக்கு மேல வந்து விப் கிரீம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க ட்ரை பண்ணலாம், அதே தான் இருக்கும். Whoa! Let's try it out. ஸோ ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் எப்படின்னு கேட்டிங்கன்னா அதே சீஸ் கேக், எல்லா சீஸ் கேக் எப்படி இருக்கு அதே மாதிரி தான் இதுவும், அதே சீஸ் கேக் தான். ஆனால் சீஸ் கேக் நல்லா சாஃப்ட் அண்ட் லிக்விடியா இருக்கு ஆல்மோஸ்ட். இன்னும் கொஞ்சம் வெளியே வச்சா ஐ திங்க் ஹார்ட் அண்ட் ஆயிரும், பட் இப்போ வந்து நல்லா லிக்விடியா இருக்கு. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கீழே அந்த பிஸ்கெட் பேஸ் சூப்பராக இருக்கு. ஜாம், ஸ்ட்ராபெரி ஜாம் வேற லெவலாக இருக்கு. ஸோ உங்களுக்கு அது பிடிக்கும்னா இது உங்களுக்கு பிடிக்கும். எல்லா சீஸ் கேக் மாதிரி இதுவும் சூப்பராக இருக்கு. எனக்கு வந்து சீஸ் கேக் சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் டயர் ஆயிடுச்சு இப்போ, இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. 8 out of 10 சீஸ் கேக் லவர்ஸ்க்கு இது. ஸோ ஸ்மால்ஸ் கேக் செக் அவுட் பண்ணலாம். வேற லெவலாக இருக்கு, பாருங்க எப்படி செஞ்சிருக்காங்க. நிறைய திங்ஸ் இருக்குதுல, வாங்க பேசலாம் இது என்னதுன்னு. சாக்லேட் கேக் பேஸ் இருக்கு, கீழே மிடில் வந்து கோல்டன் கேக் பேஸ் இருக்கு, மில்க் சாக்லேட் கனாச் இருக்கு, மார்ஷ் மெலோ பட்டர் கிரீம் போட்டிருக்காங்க, மேல வந்து கிரன்ச்சி கிரேஹம் கிராக்கர் பிஸ்கட்ஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு மேல மில்க் சாக்லேட் ட்ரிசில் பண்ணிருக்காங்க. ஸோ கேக் இருக்கே சூப்பரா இருக்கு, பட் வாங்க டேஸ்ட் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஸ்மோர்ஸ் கேக் எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சாக்லேட் கேக் பேஸ் சூப்பராக இருக்குது, அந்த கோல்டன் கேக் பேஸ் சூப்பராக இருக்குது, பட்டர் க்ரீம் ஃப்ராஸ்டிங் வேற லெவல், மேலே அந்த பிஸ்கெட்ஸ் வந்து நல்லா அந்த கிரன்ச்சினஸ் வருது, உள்ளார வந்து சாக்லேட் இருக்கு வெளியில தெரியல, ஆனால் உள்ளார வந்து சாக்லேட் போட்டிருக்காங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. மார்ஷ்மெலோ ஃப்ளேவரிங்கும் இருக்குது அந்த பட்டர் க்ரீம். எவ்வளோ திங்ஸ் போட்டிருக்காங்க, எல்லாமே சேர்த்து சாப்பிடும் போது ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சு ப்ராசஸ் ஆகிருக்கு, ஆனால் ப்ராசஸ் ஆயிட்டோன்னே வேற லெவலாக இருந்துச்சு டேஸ்ட். செப்பரேட்டாக சாப்பிடும் போது கூட சூப்பராக இருந்துச்சு, அந்த லேயர் செப்பரேட்டாக சாப்பிடும் போது, சேர்த்து சாப்பிடும் போது வேற லெவலாக இருந்துச்சு. ஐ திங்க் தான் உங்களோட பெஸ்ட் கேக். ரீசெண்டாக நான் சாப்பிட்ட பெஸ்ட் கேக் தான், வேற லெவலா இருக்கு, கண்டிப்பா வர்த்து தான். 9.5 out of 10 ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் டிசர்ட்ஸ் அண்ட் குக்கீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஏன்னா எல்லா வாரமும் இதே மாதிரி புது குக்கீஸ் அண்ட் டிசர்ட்ஸ் ட்ரை பண்ணுவோம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.